சொற்கள் வரையும் ஓவியம், வார்த்தைகள் செய்யும் மாயம், அனுபவம் தட்டும் தாளம், உணர்வுகளின் உலாத்தல். கவிதைகளால் பேசுவோம். வணக்கம் நேர்களே, மெய்வெளியின் கவிதைகளால் பேசுவோம் நிகழ்ச்சி இன்று முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலின் 2024 ஆண்டில் காலடி வைத்து வைத்திருக்கின்ற, கண்ணீரோடு காலடிகளை பதித்து நடக்கின்ற இந்த காலங்களில் மீண்டும் ஒரு தடவை கவிதைகளால் பேசுவதற்காக உங்களோடு இணைந்திருக்கின்றோம். இன உறவுகளின் சாவின் குரல் என்ற கேள்வியோடு, என்ற வார்த்தைகளோடு கவிதைகளை சொட்டுவதற்காய் எங்களுடைய கவிஞர்கள் மெய்வெளியின் கவியரங்கில் இணைந்திருக்கின்றார்கள். புத்துலகின் புதுமை கனவுகளில் சித்தம் தத்தளிக்காமல் கற்ற தமிழ் கொண்டு பெற்ற தாய்நாட்டின் உற்றதுயர் கண்டு கவி சாற்றிட நற்றிளம் பிள்ளைகளாய் இளம் தலைமுறை இணைந்து கொள்வதும் இன்று சாலச் சிறந்தது ஆகும். ஆகவே மெய்வெளியின் இந்த கவியரங்கில் இன உறவுகளின் சாவின் குரல் என்ற தலைப்பில் கவி பாட வந்திருக்கின்ற ஜதுர்சன் ஜெயக்குமார், இலக்கியா புருஷோத்தமன், அகல்யா புருஷோத்தமன் இவர்களோடு திருமதி கவி அவர்களை இணைத்துக் கொள்கின்றேன். அனைவருக்கும் வணக்கம். இன உறவுகளின் சாவின் குரல் என்ற தொனியில் இன்று கவி பாட வந்திருக்கின்றீர்கள். இனங்கள், எம்மின உறவுகள் சிந்திய கண்ணீரும் கொட்டிய குருதியுமாய் இன்றும் இன ஒடுக்குமுறையின் அடையாளமாய் முள்ளிவாய்க்கால் திகழ்ந்து நிற்கின்றது. மே 18 கண்ணீர்களோடு கலங்கி நிற்கின்ற உறவுகளுக்கு கவிப்பெருக்கில் குரல் எடுத்து ஓலமிடும் அந்த கதறல்களுக்கு பதிலை தேடி, நியாயம் தேடி அலைகின்றது எங்களுடைய உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஈழத்தமிழினம். அந்த வகையில் கவி பாட உங்களுடைய வரிகளோடு வந்திருக்கின்றீர்கள். என் கவி கூறிக்கொண்டு உங்கள் கவிக்காக நானும் காத்திருக்கின்றேன். கணவனை இழந்த கண்ணகியின் கதறல் நியாயம் என்றால், கண்முன்னே காணாது ஆக்கப்பட்ட கணவர்கள், பிள்ளைகள் என ஆயிரம் உறவுகளை தொலைத்து இன்னும் தெருவோரம் அலையும் ஈழத்தமிழ் அன்னையரின் கூக்குரலும் நியாயம் என்பதை ஏன் மறக்கின்றார்? கணவனை இழந்த கண்ணகியின் கதறல் நியாயம் என்றால், கண்முன்னே காணாது ஆக்கப்பட்ட கணவர்கள், பிள்ளைகள் என ஆயிரம் உறவுகளை தொலைத்து இன்னும் தெருவோரம் அலையும் ஈழத்தமிழ் அன்னையரின் கூக்குரலும் நியாயம் என்பதை ஏன் மறந்தார்? மனைவியை இழந்து ராமன் தொடுத்த போர் நியாயம் என்றால், தமிழின மானம் காக்க பொங்கி எழுந்த போரும் நியாயப்போர்தானே. ஈழத்தமிழின மானம் காக்க பொங்கி எழுந்த போரும் நியாயப்போர்தானே என்பதை ஏன் மறந்தார்? திரௌபதியின் துயில் உரிதலில் மூண்ட பகை நியாயம் என்றால், எங்கள் குலப்பெண்களை வதைத்து சிதைத்தவர் சிரமறுக்க கொண்ட பகையும் நியாயப்போர்தானே. திரௌபதியின் துயில் உரித்தலில் மூண்ட பகை நியாயம் என்றால், எங்கள் குல பெண்களை வதைத்து சிதைத்து சிரமறுத்த கொண்ட பகையும் நியாயப்போர்தானே. ஆளுக்கொரு நீதி சொல்லி ஆண்டு 15 கடந்தும் நியாயமற்று போன எம்மின உறவுகளின் சாவின் கூக்குரல் இன்னும் என் இரவுகளில் நியாய கதவுகளை தட்டி நிற்கின்றது. ஆண்டு 15 கடந்தும் நியாயமற்று போன எம்மின உறவுகளின் சாவின் கூக்குரல் இன்னும் என் இரவுகளில் நியாய கதவை தட்டுகின்றது. சிங்கங்களால் குதறப்பட்டு குப்பைகளாய் வீசப்பட்ட பிணக்குவியல் மீதமர்ந்து ஈனக் குரல் எழுப்பும் எம்மின உறவுகளின் சாவின் குரல் இரவுகளில் இன்றும் என் காதோரம் கேட்கிறது. சிங்கங்களால் குதறப்பட்டு குப்பைகளாய் வீசப்பட்ட பிணக்குவியல் மீதமர்ந்து ஈனக் குரல் எழுப்பும் எம்மின உறவுகளின் சாவின் குரல் இரவுகளில் இன்றும் என் காதோரம் கேட்கிறது. கருகிய சிற்பங்களாய் வெந்து போன உடலங்களின் அலறல்கள் மீண்டும் மீண்டும் என் காதுகளில் கேட்கிறது. கருகிய சிற்பங்களாய் வெந்து போன உடலங்களின் அலறல்கள் மீண்டும் மீண்டும் என் காதோரம் கேட்கின்றது.
எண்ணின மக்களின் மரணத்தை ருசித்தவர்களின் முகங்களை மறந்தேனோ என என் மனச்சாட்சியோரம் அந்த குரல் கேட்கிறது. எண்ணின மக்களின் மரணத்தை ருசித்தவர்களின் முகங்களை மறந்தேனோ என என் மனச்சாட்சியோரம் அந்த குரல் கேட்கிறது. கொத்து கொத்தாய் என் மக்கள் கொலையுண்டு போனதையும், கொத்து கொத்தாய் என் மக்கள் கொலையுண்டு போனதையும், சொந்த மண்ணிலே புதையுண்டு வீழ்ந்ததையும் மறந்தேனோ என கலங்கி நின்று கேட்கிறது. கொத்து கொத்தாய் என் மக்கள் கொலையுண்டு போனதையும், சொந்த மண்ணிலே புதையுண்டு வீழ்ந்ததையும் மறந்தேனோ என கலங்கி நின்று கேட்கின்றது அந்த சாவின் குரல். காய்ந்த நாணலாய் பசியிற்று மெலிந்த பாலகரின் பசியாற்ற வகையறியாது பரிதவித்த கோலங்களை மறந்தேனோ என தட்டி கேட்கிறது அந்த குரல். காய்ந்த நாணலாய் பசியுற்று மெலிந்த பாலகரின் பசியாற்ற வகையறியாது பரிதவித்த கோலங்களை மறந்தேனோ என தட்டி கேட்கிறது அந்த குரல். உணவுக்கு கெஞ்சிய குரல்களும், உயிருக்கு அஞ்சி ஓலமிட்ட குரல்களும், குண்டுபட்டு குருதி கொப்பளித்து வலி பெருக்கெடுத்த மரணவாயில் நின்று மண்டியிட்ட கதறல்களும் பேரோலமாய் இன்னும் எதிரொலிக்கின்றது. உணவுக்கு கெஞ்சிய குரல்களும், உயிருக்கு அஞ்சி ஓலமிட்ட குரல்களும், குண்டுபட்டு குருதி கொப்பளித்து வலி பெருக்கெடுத்த மரணவாயிலில் நின்று மண்டியிட்ட கதறல்களும் பேரோலமாய் இன்னும் எதிரொலிக்கின்றது. எங்கள் காடளந்த போர் வெறியர்களின் கோரப் பற்களின் இடுக்குகளில் சிதிலமாய் சிக்கிய எம்மின உறவுகளின் சாவின் குரல் ஈனமாய் என் இரவு பொழுதுகளில் கேட்டுக்கொண்டே இருக்கின்றது. எங்கள் காடளந்த போர் வெறியர்களின் கோரப் பற்களின் இடுக்குகளில் சிதலமாய் சிக்கிய எம்மின உறவுகளின் சாவின் குரல் ஈனமாய் என் இரவு பொழுதுகளில் கடந்த 15 ஆண்டுகளாய் கேட்டுக்கொண்டே இருக்கின்றது. எம்மின உறவுகளின் சாவின் குரல் என்ற தலைப்பில் என் கவி சொன்னேன். இனி உங்கள் கவி சொல்ல உங்கள் வாய்மொழியை கேட்டு நிற்க காத்திருக்கின்றேன். ஜதுர்சன் ஜெயக்குமார் ஈழத்தமிழினத்தின் இனம் கொண்ட துயரை சிறுபொழுது கண்டிருப்பான், அல்லது அறிந்திருப்பான், அல்லது கேட்டிருப்பான், அல்லது பார்த்திருப்பான். அவனுடைய பார்வையில், அவனுடைய சிந்தையில் துளிர்த்த வரிகள் இப்பொழுது கவி வரிகளாய் மெய்வெளியின் இன உறவுகளின் சாவின் குரல் என்ற இந்த கவியரங்கில் ஒலிக்கட்டும். வாருங்கள் ஜதுர்சன் ஜெயக்குமார். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்று தமிழ் அன்னியை முதல்கண் வணங்கிக் கொண்டு அவைத்தலைமைக்கும் இந்த அவையில் வீட்டிற்கும் சக கவிஞர்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, நாங்கள் சுதந்திர காற்றை சுவாசிக்க வேண்டும் என்று தமது இன்னுயிர்களை தியாகம் செய்த அத்தனை உள்ளங்களினதும் அன்பான ஆறுதல்களையும் வணக்கங்களையும் பெற்றுக்கொண்டு, இன்று இந்த முள்ளிவாய்க்கால் கடந்து 15 ஆண்டுகள் கடந்து இன்றைய இந்த நாளில் இந்த கவியரங்கினூடாக எனது சிறு கவிவரிகளூடாக இணைந்திருக்கின்றேன். அவைத்தலைமையும் அவையோரும் எனது கவிவரிகளில் பிழைகள் இருப்பின் பொறுத்தறிவீர்களாக கவிவரிக்குள் நுழைகின்றேன். இரத்த வெள்ளத்தில் தோய்ந்து 15 ஆண்டுகள் கடந்தும் ஆறாத வடுக்களாய் முள்ளிவாய்க்கால் தந்த பேரளவத்தை மறக்குமா எம் நெஞ்சம். இரத்த வெள்ளத்தில் தோய்ந்து 15 ஆண்டுகள் கடந்தும் ஆறாத வடுக்களாய் முள்ளிவாய்க்கால் தந்த பேரவலத்தை மறக்குமா எம் நெஞ்சம். நித்தம் கேட்கிறது மரணத்தின் ஓலமாய், நித்தம் கேட்கிறது மரணத்தின் ஓலமாய், நேருக்கு நேர் நின்று தமிழனை வீழ்த்த முடியாதென்று துரோகத்தால் வீழ்த்தப்பட்டோம். நேருக்கு நேர் நின்று தமிழனை வீழ்த்த முடியாதென்று துரோகத்தால் வீழ்த்தப்பட்டோம். என்ன சொல்வேன், நினைவுகள் வலிக்கிறது, நெஞ்சம் துடிக்கிறது உறவுகளை நினைத்தே. என்ன சொல்வேன், நினைவுகள் வலிக்கிறது, நெஞ்சம் துடிக்கிறது
உறவுகளை நினைத்தே. இறுதிப் போரில் நடந்தவற்றை நந்திக்கடலிடம் கேளுங்கள். இறுதிப் போரில் நடந்தவற்றை நந்திக்கடலிடம் கேளுங்கள். வட்டுவாகல் பாலத்தில் கருகிப்போன இனமல்லோ நாங்கள். வட்டுவாகல் பாலத்தில் கருகிப்போன இனமல்லோ நாங்கள். கொத்துக்குண்டுகள் நடுவே உடல் சிதறி திசை தெரியாமல் சிதறி ஓடிய எம்மினமே. கொத்துக்குண்டுகள் நடுவே உடல் சிதறி திசை தெரியாமல் சிதறி ஓடிய எம்மினமே. பாலகன் பாலச்சந்திரனையும் பலிகொடுத்த பாவிகள் நாம். பாலகன் பாலச்சந்திரனையும் பலிகொடுத்த பாவிகள் நாம். தாயின் மார்பில் பாலருந்தும் பிள்ளையின் காட்சியும் பிள்ளையை தொலைத்த தாயின் குரலும். தாயின் மார்பில் பாலருந்தும் பிள்ளையின் காட்சியும் பிள்ளையை தொலைத்த தாயின் குரலும். நித்தம் கேட்க நித்தம் கேட்க முள்ளிவாய்க்கால் கூறுதே சாவின் அவலம். நித்தம் கேட்க முள்ளிவாய்க்கால் கூறுதே சாவின் அவலம். கொடியோர் சதியின் கோர அவலம் இன்றும் பற்றித் தொடர்கிறதே. கொடியோர் சதியின் கோர அவலம் இன்றும் பற்றித் தொடர்கிறதே. தாங்காது துடிக்கிறது கனவு சுமந்த எங்களின் கனவுகள் தியாக உறவின் உன்னதமெண்ணியே. தாங்காது துடிக்கிறது கனவு சுமந்த எங்களின் கனவுகள் தியாக உறவின் உன்னதமெண்ணியே. தலைவன் காட்டிய பாதையை தேடி ஈழம் படைத்திட மடிந்த உறவும். தலைவன் காட்டிய பாதையை தேடி ஈழம் படைத்திட மடிந்த உறவும். பகைவனின் கொடிய கொலைவெறியாலே வேங்கையாய் வீரத்துடன் மடிந்தே கிடக்க. பகைவனின் கொடிய கொலைவெறியாலே வேங்கையாய் வீரத்துடன் மடிந்தே கிடக்க. காணாமல் போன பிள்ளையின் ஏக்கம் சுமந்தே இன்றும் மடியும் தாயும். காணாமல் போன பிள்ளையின் ஏக்கம் சுமந்தே இன்று மடியும் தாயும். ஈழத்தின் வேதனையே நாம் அறிவோம். காணாமல் போன பிள்ளையின் ஏக்கம் சுமந்தே இன்று மடியும் தாயும். ஈழத்தின் வேதனையே நாம் அறியோம். நஞ்சை கழுத்தில் அறிந்தே சுமந்து நஞ்சை கழுத்தில் அறிந்தே சுமந்து உறவுகளை காத்திடும் உங்களின் நினைவும். உறவுகளை காத்திடும் உங்களின் நினைவும் நினைக்கவே வலிக்கிறது. முள்ளிவாய்க்கால் ஒளியில் காட்சி தரும் உணர்வு சுமந்த மரணத்தின் வலியுடன் வீரம் தேடுகின்றது. முள்ளிவாய்க்கால் ஒளியில் காட்சி தரும் உணர்வு சுமந்த மரணத்தின் வலியும் வீரம் தேடுகிறது. விடியலை தேடியே விரைந்த நாம் விடியலை தேடியே விரைந்த நாம் பல காலடிகளை இழந்தோம் அன்று. மூத்த குடிகள் நாமென்றோ முதல் அளிப்பு எம்மீது. மூத்த குடிகள் நாமென்றோ முதல் அளிப்பு எம்மீது. காத்த குடி நாமென்றோ பிஞ்சு கருமீதும் நஞ்சு கொண்டு. காத்த குடி நாமென்றோ பிஞ்சு கருமீதும் நஞ்சு கொண்டு. அன்று உரிமை இழந்தோம், இன்று உறவுகளை இழந்தோம். கொத்துக்குண்டு புடைசூழ கொத்து கொத்தாய் எம்முயிர்கள். கொத்துக்குண்டு புடைசூழ கொத்து கொத்தாய் எம்முயிர்கள். கஞ்சிக்கும் காத்திருந்தோம், பசித்திருந்து பல உறவுகளையும் இழந்தோம். கஞ்சிக்கும் காத்திருந்தோம், பசித்திருந்து பல உறவுகளையும் இழந்தோம். பங்கர்கள் கொடுத்த அடைக்கலம் கூட புறதேசங்கள் வழங்கவில்லையே. பங்கர்கள் கொடுத்த அடைக்கலம் கூட புறதேசங்கள் வழங்கவில்லையே. ஆகுதியாகி போன பல உயிர்கள் இன்றும் காத்திருக்கின்றன. ஆகுதியாகி போன பல உயிர்கள் இன்றும் காத்திருக்கின்றன. தம் ஆவிகளாவது சுதந்திர காற்றை சுவாசிக்கும் என்று. தம் ஆவிகளாவது சுதந்திர காற்றை சுவாசிக்கும் என்று. எங்கள் இனம் விதைத்த நினைவுடன் வீரம் கொண்டே தொடர்ந்து பயணமும். எங்கள் இனம் விதைத்த நினைவுடன் வீரம் கொன்றே தொடர்ந்து பயணமும்.
சாவின் குரலாய் ஒலிக்க மறுக்கிறது மீண்டும் எழுந்திடும் வீரக் கனவுடனே. சாவின் குரலாய் ஒலிக்க மறுக்கிறது மீண்டும் எழுந்திடும் வீரக் கனவுடனே. நன்றிகள். நேருக்கு நேர் நின்று வீழ்த்த முடியாது என்று துரோகத்தால் வீழ்த்தப்பட்டோம். நேருக்கு நேர் நின்று வீழ்த்த முடியாது துரோகத்தால் வீழ்த்தப்பட்ட இனத்தின் கதை சொன்ன ஜதுர்சனின் வரிகள். இறுதிப் போரில் நடந்தவற்றை நந்தி கடலிடம் கேட்டுப்பார். இறுதிப் போரில் நடந்தவற்றை நந்தி கடலிடம் கேட்டுப்பார். கற்பனைகளாய் விரிகின்ற அவநம்பிக்கையற்று போகின்ற கதைகளெல்லாம் கடந்து நந்தி கடலோரம் உன் காதுகளை வைத்துப்பார். உண்மை எது, உன் இனத்துக்குப்பட்ட அவலம் எது என்பதை அது கூறும் என்பது போல வரிகளை தாங்கி வந்தது ஜதுர்சனின் வரிகள். பங்கர்கள் கொடுத்த அடைக்கலம் கூட இந்த சர்வதேசம் கொடுக்கவில்லையே என்ற கேள்வி, நெஞ்சை பிளக்கின்ற கேள்வி, உலகத்தில் நியாயத்தை உலுக்குகின்ற கேள்வியாக ஜதுர்சனின் வரிகள் வந்திருக்கின்றன. நன்றி ஜதுர்சன். உனக்கு 10 வயது இருக்குமோ, 10 வயது இருக்குமோ, பிஞ்சு குழந்தையா இருந்திருப்பியோ யாமறியோ. ஆயினும் கூட உன்னுடைய நெஞ்சில் விதைத்திருக்கின்ற இந்த அவலம் உலகெல்லாம் தொடர்ந்து பேசும் நியாயத்துக்கான குரலாக ஒலிக்கும் என்று நம்புகின்றேன். உங்களுடைய வரிகளுக்கு எங்களுடைய நன்றிகள். கவி என்ற பெயர் தாங்கி கவி என்ற நிலையோடு தன் தேசத்திற்காக தன்னுடைய வாழ்வை அர்ப்பணித்து புலம்பெயர் தேசத்திலும் அந்த நேசத்தோடு பயணிக்கின்ற ஒரு மனுஷியாய் பலம் வருகின்றார் திருமதி கவி அவர்கள். அவர்களுடைய வரிகளில் வருகின்ற வலிகளை கேட்பதற்காய் காதுகளை திறந்து கொள்வோம். முள்ளிவாய்க்கால் ஒருவருக்கல்ல, அத்தனை உலகம் வாழ் அத்தனை தமிழினத்திற்கும் ஓர் அடையாள குறியீடு என்பதை ஓலமிட்டு சொல்லுகின்ற வரிகளாக அவருடைய வரிகள் வரும் என நம்புகின்றேன். வாருங்கள் கவி, தாருங்கள் உங்கள் கவிதைகளை. இனத்தின் காவல் தெய்வங்களான மானமறவர்களை தொழுது பாச தலைவனையும் மனதில் நிறுத்தி என்னுடன் கவி பாட வந்துள்ள இளங்கவிஞர்களை வாழ்த்தி கவியரங்கினை வழிநடத்தும் தலைமையை வணங்கி கவி பாட வந்துள்ளேன். 15 ஆண்டுகள் கழித்தும் ஆறாத வடுக்களுடன் கவிதைக்குள் நுழைகின்றேன். கனத்த மெனதுடன் நான் இனத்தின் வலிகளை கண்முன்னே கண்ட சாட்சியாக இனமான போரின் தழும்புகளை தாங்கி இன்றும் இன விடுதலைக்கான பணியோடு நான் இங்கும் இரக்கமற்ற அரக்கர்களின் இனவெறியாட்டத்தில் வகை தொகையின்றி வயது வேறுபாடுகளின்றி இனத்தை அழித்தொழித்த முள்ளிவாய்க்கால் இனவழிப்பு நாளில் இனவெறியாட்டத்தில் வகை தொகையின்றி வயது வேறுபாடுகளின்றி இனத்தை அழித்தொழித்த முள்ளிவாய்க்கால் இனவழிப்பு நாளில் கொத்து குண்டுகளை நலிவாய் வீசி நச்சு வாயுவை தயக்கமின்றி தூவி நயவஞ்சகமாய் நம் உறவுகளையும் மண் மீட்க நின்ற மறவர்களையும் மனித நேயம் துறந்து கொன்றாய். 8 திக்கும் உலகத் தமிழினம் ஒன்று கூடி அறவழிப் போர் தொடுத்தும் 8 திக்கும் உலகத் தமிழினம் ஒன்று கூடி அறவழிப் போர் தொடுத்தும் உலக நாடுகள் யாவும் மௌனம் காத்தது. ஐநாவும் வேடிக்கை பார்த்தது. யாரும் இல்லை எங்களுக்காய் குரல் கொடுக்க என்னும் கையறுந்த நிலையில். ஐநாவும் வேடிக்கை பார்த்தது. யாரும் இல்லை எங்களுக்காய் குரல் கொடுக்க என்னும் கையறுந்த நிலையில்
இன உறவுகளின் சாவின் குரல் மட்டுமே. இன உறவுகளின் சாவின் குரல் மட்டுமே. இனத்தின் விடுதலையையும் இனவழிப்புக்கான நீதியையும் இனத்தின் விடுதலையையும் இனவழிப்புக்கான நீதியையும் பெற்றுத்தரும் என்னும் நம்பிக்கையோடு நாம் இன்றும் இனத்தின் விடுதலையையும் இனவழிப்புக்கான நீதியையும் பெற்றுத்தரும் என்னும் நம்பிக்கையோடு நாம் இன்று கரிகால கடவுளின் தடத்தை பின்தொடர்ந்து பயணிப்போம். கரிகால கடவுளின் தடத்தை பின்தொடர்ந்து பயணிப்போம். நன்றி. இனத்தின் வலிகளை கண்முன்னே கண்ட சாட்சியாக மனதில் தைத்த வரிகளை இன்று கவிகளாக இன உறவுகளின் சாவின் குரல் என்ற கவியரங்க தலைப்போடு இணைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். இனத்தின் சாவின் குரல் மட்டுமே நியாயத்திற்கான ஒரு குரலாக ஓங்கி நிற்கின்றது என்பது உங்களுடைய அறைகூவல், அதுவே நிதர்சனமும் கூட. எங்கள் இனத்தின் சாவின் குரல் மட்டுமே இனத்தின் நீதிக்கான அறைகூவல் என்பதை பறைசாற்றி நிற்கின்றது உங்கள் வரிகள். 8 திக்கெங்கும் கூடிய ஈழத் தமிழினம் கூக்குரலிட்ட போதும் எந்த பார்வையுமற்றவர்களாக, எந்த பரிவும் காட்டப்படாதவர்களாக தவிக்க விடப்பட்ட இனமாக நீதிக்காக இப்பொழுது நீதியின் வாசலில் காத்திருக்கின்றது எங்களுடைய இனம். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் 2024 இன்னும் வலிக்கின்ற வலிகளை எடுக்கின்ற சாட்சியங்களோடு இன்றும் மூச்சுக்களை பிடித்து நிற்கின்ற உங்களுடைய வரிகள் நிச்சயம் வலு சேர்க்கும் என்ற நம்பிக்கையில் அடுத்த கவிஞரை எங்களோடு இணைத்துக் கொள்கின்றேன். இலக்கியா புருஷோத்தமன் இளையவராக இருந்து கொண்டு இன்னும் இதயங்களில் ஈரங்கள் சொட்டியவராக, ஈழத் தமிழினத்தின் நினைவுகளை கடத்துபவராக, தன்னுடைய தமிழால், தமிழ் புலமையால் கவி கொண்டு எங்களுக்கு கவியாற்ற வருகின்றார். வாருங்கள் இலக்கியா புருஷோத்தமன். வன்னி மண்ணின் வாசல் எங்கும் தமிழ் மனம் வீசிய செந்தமிழே, உன்னை சிரம் தாழ்த்தி வணங்குகின்றேன். என் சிந்தையிலே வந்தமர்ந்து சிறப்பனைத்தும் தந்திடுவாய். தாயக கனவுடன் சாவினை தழுவி சரித்திரமாயாகிவிட்ட எங்கள் சந்தனமேனிகளாம் மாவீரத் தெய்வங்களை அகமமர்த்தி வணங்குகின்றேன். என்றும் என்னை வழிநடத்தும் என் மாவீரத் தந்தையை சிரமேற்றி வணங்குகின்றேன். வீரம் தந்தமை இலக்கு நோக்கி நகர்த்திடும் தமிழரம் வல்லமையாம் தலைவர் மாமா தடம் பற்றி நிமிர்கிறேன். தாய்மண்ணே, என் தமிழீழமே, தூரம் இருந்தாலும் உன்னை நினைவில் சுமந்து தினமும் தொழுகின்றேன். வணக்கம். தமிழீழத் தாயவள் மடிதாங்கிய உறவுகளே, எம் இனத்திற்காய் விழிமூடிய உணர்வுகளே, உங்களை போற்றுகின்றேன். அன்னை தமிழ் சொந்தங்களே, வணக்கம். மே 18 எம்மினம் வலிதாங்கிய நாளல்லவா, இதயம் கிழித்து இறங்கிய ரணமல்லவா, இரத்த வாடையில் நனைந்த தினமல்லவா, எப்படி மறப்பது? நித்தமும் நினைவில் நிழலாடும் வலியை எப்படி மறப்பது? கொத்து குண்டுகளும் எறிகணை வீச்சுக்களும் என மிச்சமே இன்றியம் இனத்தை அழித்ததை எப்படி மறப்பது? முள்ளிவாய்க்கால் மண்ணில் கொள்ளி வைத்த சோகத்தை எப்படி மறப்பது? அள்ளி தின்ற சோறு தொண்டையை தாண்டும் முன்பே தலைமேல் இறங்கிய குண்டுகளை எப்படி மறப்பது? கொத்து கொத்தாய் கொன்றொழித்த கொத்து குண்டுகளின் கோரத்தை எப்படி மறப்பது? கையில் கிடைத்தவற்றை அள்ளி எடுத்து நடந்த துயரத்தை எப்படி மறப்பது? பிஞ்சு குழந்தைகளின் நெஞ்சு குழிகளில் வீழ்ந்து வெடித்த நச்சு குண்டுகளை எப்படி மறப்பது? கூவி வந்து கூடாரங்கள் மேல் வீழ்ந்த எறிகணை குண்டுகளையும், கூட்டி அள்ளி வந்த சதை குவியல்களையும், ஊதி வெடித்த உறவு பிணங்களையும் எப்படி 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 மறப்பது? தொப்புள் கொடி சொந்தங்கள் துடிதுடித்து இறந்ததையும், கொத்து குண்டிற்கு குடும்பமே இரையான கோரத்தையும் எப்படி மறப்பது? பால்குடி மாறாத பச்சிலம் குழந்தை தாயை இழந்து துடித்ததையும்,
10 பேர் கொண்ட குடும்பத்தில் ஒருவர் மட்டுமே உயிர் பிழைத்த துரதிர்ஷ்ட வாழ்வையும் எப்படி மறப்பது? பதுங்கு குழிகளினுள்ளே பல இரவுகளை தொலைத்து பயந்தபடியே உறங்கிய பாதி இரவுகளை எப்படி மறப்பது? பொழியும் எரிகணை மழையிலும் கஞ்சிக்காய் காத்திருந்த பிஞ்சுகள் மத்தியில் வீழ்ந்து வடித்த எரிகணை சிதறல்களை எப்படி மறப்பது? எல்லை சாமிகளாய் எமை காத்த புலிகளை விட்டு எரிகணை கொண்டு எமை தாக்கியவன் எல்லைக்குள் எதிரிகளாய் சென்றதை எப்படி மறப்பது? எங்கள் ஈழ தேசத்தின் இளவரசன் பச்சிலம் பாலகன் பாலச்சந்திரனின் நடுமார்பில் இறங்கிய துப்பாக்கி சின்னங்களை எப்படி மறப்பது? முகவரியே இல்லாமல் முள்வேலி கம்பிக்குள்ளே முடங்கி கிடந்த முகங்களை எப்படி மறப்பது? 15 ஆண்டுகள் ஆனாலும் ஆறாத ரணமாய் ஆழ்மனதில் பதிந்த வலியல்லவா, எப்படி மறப்பது? முத்தமிட்டு நான் மகிழ்ந்த என் அன்னை தேசம் இன்று சத்தமின்றி கிடக்கிறது. தடக்கி விழுந்த போது தாங்கிய தாய்மடி இன்று தாங்கி பிடிக்க தனையர்களின்றி தவித்து கிடக்கிறது. உயர்ந்தெழுந்து கரைதழுவும் அலைகள் கூட எங்கள் உறவுகளின் கதறல்களை உள்வாங்கி ஒலிக்கிறது. நந்தி கடலின் தண்ணீர் கூட எம் சொந்தங்களின் கண்ணீர் போலதான் ருசிக்கிறது. அந்திவான சிவப்பு கூட எம்மினம் சிந்தி வடித்த செங்குருதியைத்தான் நினைவுபடுத்துகிறது. முள்ளிவாய்க்கால் எங்கள் உறவுகளின் மூச்சுக்காற்றை உள்வாங்கி நெருப்பாய் தகிக்கிறது. கனவில் கூட எங்கள் உறவுகளின் கதறல் கேட்கிறது. இத்தனையும் கண்ட பின்பும் எம்மினம் மறக்குமா இந்த வலியை? எமக்காய் ஒரு தேசம் தானே கேட்டோம், எமக்கான தேசத்தை தானே கேட்டோம், எமக்காய் ஒரு தேசம் தானே கேட்டோம், எமக்கான தேசத்தை தானே கேட்டோம். சிங்கள அரசுகளோடு துணை நின்று எமையளித்த அரசுகளே, சிங்கள அரசுகளோடு துணை நின்று எமையளித்த துரோக அரசுகளே, துடி துடித்து நாம் இறந்த அதே மண்ணில் மீண்டும் நாம் துளிர்த்து எழுவது உன் கண் முன்னே நடக்கும். மௌனம் காக்கும் நாடுகளே, உன் மௌனம் கலையும் நாள் விரைவில் புலரும். காற்றில் அசைந்தாடும் புலிக்கொடி ஐநா முன்றலில் நிமிர்ந்து பறக்கும். காற்றில் அசைந்தாடும் புலிக்கொடி ஐநாவின் முன்றலில் நிமிர்ந்து பறக்கும். புலரும் விடியல் புது கவிதை படிக்கும். தமிழர் நாடென்று உலகம் அழைக்கும். தமிழீழம் என்றொரு புதுயுகம் பிறக்கும். புலரும் விடியல் புது கவிதை படிக்கும். தமிழர் நாடென்று உலகம் அழைக்கும். தமிழீழம் என்றொரு புதுயுகம் பிறக்கும். தமிழீழம் என்றொரு புதுயுகம் பிறக்கும். தமிழரின் தாகம் தமிழீழத் தாயகம் வெல்வது உறுதி. நன்றி, வணக்கம். நன்றி இலக்கியா உங்களுடைய கவிவரிகளுக்கு. அவரை தொடர்ந்து அவருடைய சகோதரி அகல்யா புருஷோத்தமனை கவி பாட அழைக்கின்றேன். ஒவ்வொரு பிஞ்சுகளின் உள்ளத்திலும் உதித்து வருகின்ற வரிகள் என்னவாக இருக்கும்? அவர்கள் சிந்தையில் பிறக்கின்ற ஈழ மண் தொடர்பான புரிதல் எப்படி இருக்கும் என்ற கேள்விகள் இந்த மண்ணை கடந்து பிணங்களை தாண்டி வந்த மூத்த தலைமுறைக்கு கேள்விக்குறிகளாக இருக்கின்றன. அந்த கேள்விகளுக்கெல்லாம் இவர்களுடைய வரிகள், இவர்களுடைய சிந்தனைகள், இவர்களுடைய பார்வைகளில் பதில் இருக்கும். என் இனத்தினுடைய நீதிக்கான அந்த நீதி கோரலுக்கான பயண ஓட்டத்தில் என்றோ ஒரு நாள் நீதி கிடைக்கும் என்ற இயக்கத்தில் இவர்களுடைய கரம் கோத்தல் இருக்கும் என்ற நம்பிக்கையில் அவர்களுடைய வரிகளுக்காகவும் காத்திருக்கின்றோம். வாருங்கள் அகல்யா புருஷோத்தமன். உயிராய் என்னுளிருந்து என்னை இயக்கும் என் அன்னை தமிழை தலைவணங்கி தேச விடுதலைக்காய் களமாடி விழிமூடிய காவல் தெய்வங்களின் தாழ்பணிந்து முப்படை கொண்டு எப்படையும் வென்ற தலைவர் மாமாவை நெஞ்சிருத்தி எங்கள் தேசத்தின் இளவரசன் தானே தலைவனின் தங்க மகன் பாலச்சந்திரன் அண்ணாவை அகம் நிறைத்து என் அன்னை தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் பணிவான என் தமிழ் வணக்கங்கள்.
இன உறவுகளின் சாவின் குரல், இன உறவுகளின் சாவின் குரல். வன்னிமண் வீரம் விளைந்த நிலம், விடுதலைக்காய் உழைத்த நிலம், விடுதலை தாகம் மேலோங்க வீரம் கொண்டு நிமிர்ந்த நிலம். வெஞ்சமரில் வெற்றி சரித்திரங்கள் படைத்து நின்ற வேங்கை படையணிகளை வளர்த்த நிலம். தாங்கோனா துயரம் நிறைந்த நாட்களிலும் தலைவனையும் புலிகள் தானையையும் தாங்கி நின்ற உறவுகளின் சொந்த நிலம். அந்நியர் ஆட்சியிலும் தன்னிலை மாறாது அடங்கா பற்றாய் நிமிர்ந்து நின்ற தமிழர் நிலம். கரையில்லா ஆட்சியிலேயே குறையில்லா வாழ்க்கையை கணந்தோறும் தந்து நின்ற எங்கள் நிலம். கண்பட்டு போனது போல் புண்பட்டு போனதேனோ, பண்பட்ட தமிழர் வாழ்வு மண்விட்டு போனது ஏனோ. வளம் நிறைந்த எங்கள் வாழ்வு வலி நிறைந்து கழிவதேனோ. வந்தாரை வாழ வைத்த வன்னி நிலம் வசந்தத்தை இழந்ததேனோ. நந்தி கடற்கரையில் சிந்திய குருதியையும் எந்தை தமிழினம் தாங்கி நின்ற வழிகளையும் சிந்தித்து பார்க்கையிலே பதறுது என் சிந்தை. சந்திக்கு வந்துவிட்ட என் சந்ததியை என்ன செய்வேன், சந்திக்கு வந்துவிட்ட என் சந்ததியை என்ன செய்வேன். என் பிஞ்சு மனமன்று பதறி கதறி நின்ற வடுக்களோடு வலி சுமந்த இனத்தின் பிள்ளையாய் வலி சுமந்த நினைவுகளை விழிமூடி மீட்கிறேன். முள்ளிவாய்க்கால் என் நினைவிலும் கனவிலும் ரணமாய் காட்சியால் தருகிறது. முள்ளிவாய்க்கால் என் நினைவிலும் கனவிலும் ரணமாய் காட்சி தருகிறது. கஞ்சி கொட்டில் முன்னே கால்கடுக்க நின்றவரை எறிகணைகள் விழுங்கி நின்ற காட்சிகள். நஞ்சு குண்டுகளால் மூச்சு திணறி முடங்கி கிடந்த மனிதர்களை முட்டி தள்ளி ஓடி வந்த அவலங்கள். கொத்து குண்டுகளால் குற்றுயிராய் கிடந்தவரை செத்து மடிவதற்குள் கட்டி காப்பாற்ற நாதியற்ற பேரவலம். கொளுத்தும் வெயிலுக்குள் தரப்பால் கொட்டினுள் தாங்கொணா வெப்ப காற்றில் தவித்த நினைவுகள். சிதறும் எறிகணைகளில் சிசுக்களோடு தாய்களும் தங்கைகளும் தம்பிகளும் உறவுகளும் சிந்திய குருதிகளோடு சிதைந்த உடல்களை புதைத்த வலிகள். உயிர் மீட்கும் கஞ்சு பானைகள் நடுவிலேயே வீழ்ந்து வடித்து உயிர் பறித்த குண்டுகளின் கோரங்கள். மொத்தமாய் சாவிரித்த குடும்பங்களும் மிச்சமாய் ஒருவர் மட்டுமே உயிர் பிழைத்த சாபங்களும். சன்னங்கள் வாங்கி கனவுழந்த வாழ்வுகளும் நினைவுகளை ரணமாக்கி எரிக்கின்றன, நினைவுகளை ரணமாக்கி எரிக்கின்றன. உயிர் காக்கும் வைத்தியசாலைகள் மீதும் கல்வி பயின்ற பள்ளிகள் மீதும் வீழ்ந்து வடித்த எரிகணை குண்டுகளையும் தொண்டை குழிக்குள் உணவு இறங்கும் முன்பே தலைகளில் வந்திறங்கிய ஏவுகணைகளின் ரணங்களையும் நட்டு வைத்த நீரோட்டி வளர்த்த மரங்களின் ஒட்டி நின்ற உறவுகளின் சதை துண்டுகளின் பிணவாடையும் நட்டு வைத்து நீரூற்றி வளர்த்த மரங்களில் ஒட்டி நின்ற உறவுகளின் சதை துண்டங்களின் பிணவாடையும் மணல் வெளிகளிலும் தார் பாறைகளிலும் மற்றும் எங்கும் சிந்தி வழிந்து காய்ந்து போன உறவுகளின் இரத்த துளிகளிலும் நினைத்தால் இதயம் இறுகி பிடித்து பதறி துடிக்கிறது. பதுங்கு குழிகளிலும் பாதை வழிகளிலும் கதறிய உறவுகளின் சாக்குரல்கள் 15 ஆண்டுகள் கடந்தும் எங்கள் நினைவின் வழியாய் காதுகளில் ஒலிக்கிறது. நினைவுகள் ரணங்களால் மனதில் வலி தர உணர்வை உரமேற்றி உறுதியேற்போம். நினைவுகள் ரணங்களால் மனதில் வலி தர உணர்வை உரமேற்றி உறுதியேற்போம். முள்ளிவாய்க்கால் முடிவல்ல, விடுதலை தீ வளர்த்த வித்தகர் தியாகத்தை வீச்செனக் கொள்வோம். நிமிர்கொள் தமிழா, இலக்கை நோக்கிய பயணத்தை தொடர்வோம் என உறுதிகொள் தமிழா. நிமிர்கொள் தமிழா, இலக்கை நோக்கிய பயணத்தை தொடர்வோம் என உறுதிகொள் தமிழா. முள்ளிவாய்க்கால் முடிவல்ல, முடிசூடி ஆளும் வரை நிமிர்வோடு முழங்கி நிற்போம். முந்தை தமிழர் நிலம் முழுவதும் மீளும் வரை
சிந்தை கலங்காது சிரத்தையுடன் செயற்படுவோம். தலைவர் மாமாவின் தீர்க்க தரிசனமான வழிகாட்டலை மூச்செனக் கொள்வோம். தலைவர் மாமாவின் தீர்க்க தரிசனமான வழிகாட்டலை மூச்செனக் கொள்வோம். போராட்ட வடிவங்கள் மாறலாம், போராட்ட இலட்சியம் மாறாது. தமிழரம் தாயகற்றை வென்றெடுத்து உறவுகளுக்கு பரிசளிப்போம். தமிழரம் தாயகத்தை வென்றெடுத்து உறவுகளுக்கு பரிசளிப்போம். தமிழரின் தாகம், தமிழீழ தாயகம் வெல்வது உறுதி. நன்றி, வணக்கம். கவிகளை கொண்டு சாட்சியங்களாக, இதயத்தில் ஈரத்தை கசிந்தவர்களாக, சொட்டி நின்ற ஈழத் தமிழினத்தின் இரத்தத்தில் கொப்பளித்த நியாய கோரிக்கைகளுக்காக, இன ஒடுக்குமுறை ஒன்று முற்றுமுழுதாய் நடந்தேறி இனமொன்று அளிக்கப்பட்டதற்கு சாட்சியங்களாக உங்களுடைய வரிகள் இன்று 2024 முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலில் கரம் கோர்த்து நிற்கின்றது. நீதி கோரலுக்கான வலுச்சேர்த்தலில் இளையவர்கள் உங்களுடைய கருத்துக்களும் சாட்சியமாய் நின்ற கவிக்குயிலின் வரிகளும் கூட இன்னும் அந்த ஆன்மாக்களுக்கான ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும் என்று நம்புகின்றேன். மெய்வழி சார்பாக, மெய்வழியினூடாக எங்களின உறவுகளின் சாவின் குரலை காதோரம் கேட்டுக்கொண்டு அவர்களுக்கான அஞ்சலிகளையும் வணக்கங்களையும் இந்த நேரம் தெரிவித்துக் கொள்கின்றேன். கவிகளோடு இணைந்து கொண்ட அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். கவிதைகளால் பேசுவோம்.